எங்கள் சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டெக் ப்ரோ சேனல். இனி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மெடிக்கல் டிவைஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற அந்த மெடிக்கல் டிவைஸ் இதுதான். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அதை அப்படியே ஜஸ்ட் சும்மா ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் என்ன பொருள்ன்ட்டு. ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் தெர்மோமீட்டர்லேயே 2 வகை இருக்குது. மெர்க்குரி மாடலில் இருக்கும், டிஜிட்டல். நம்ம இனி பார்க்க போகிறது டிஜிட்டல். மெர்க்குரி என்னால் முடிஞ்சதுன்னா நான் இன்னொரு வீடியோவில் அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இதுதான் டிஜிட்டல் தெர்மோமீட்டர். இதை நம்ம ஓரம் வச்சிடும். ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது, இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதை பற்றிலாம் ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் நம்ம அதை டிவைஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம். இன்றைக்கி இருக்கிற கொரோனா சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாஸ்க் போட வேண்டியது அவசியம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபீவர் இருக்கா, கொரோனாவோட சிம்டம்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஃபீவர் விட்டு அடிக்கிறது தான். ஃபீவர் இருக்கா இல்லையான்றது நம்ம நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்ம ஃபீவர் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பேசிக் கேட்ஜெட் இது. ரொம்ப குறைஞ்ச வேலை தான். ஸோ இதை நம்ம எல்லாருமே வீட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். இது எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக நீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஒயிட் கலரில் எல்லோ கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெர்மோமீட்டர் நம்ம டாக்டர்கிட்ட போனால் ஒரு நாக்கு கடியில் ஒன்று வைப்பார். அதை அதிகமாக பேசுவாங்க, இனியரும் அதிகமாக ஒரு 100 டிகிரி தாண்டி போச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபீவர் அதிகமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு ஃபீவர் இல்லை அப்படின்ட்டு அந்த டெம்பரேச்சரை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஆஸ் யூஸ்வல் ஒரு டெம்பரேச்சர் மட்டும்தான் இதில் காட்டும். பட் இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி இதில் கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு தான் தெரியும் இத்தனை டிகிரிக்கு மேலே போனால் இது நம்மளுக்கு ஃபீவர் இருக்குதா இல்லையா அப்படின்றத அவங்க அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு சொல்லுவாங்க. இல்லைனா டெக்னிக்கல் பீப்புள்ஸாக இருந்தாங்கன்னா அவங்க இவ்வளோ டெம்பரேச்சரை வச்சு உங்களுக்கு ஃபீவர் இருக்குது இல்லைன்றதை நம்ம அனலைஸ் பண்ண முடியும். சாதாரண ஒரு அன்எஜுகேட்டடு கூட அன்எஜுகேட்டட்ன்றதை சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக சொல்ல வரோம்னா, ஒரு பேசிக்காக எந்த வித படிப்பறியும் இல்லாதவங்க கூட தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் சொன்னேன். அவங்க கூட இந்த டிவைஸை வாங்கி நீங்கள் சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு ஃபீவர் இருக்குதா இல்லையா அப்படின்றது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற நம்ம முன்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதில் பாக்ஸோட ஃப்ரண்ட் லுக் இது தான். இதில் என்ன இருக்குது பாருங்க. பீப் சவுண்டு கொடுத்துருக்காங்க, கலர் இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரு, எல்லோ கலர், ரெட் கலர். இதை பற்றி பேக்கில் அவங்களுக்கு தெரியும் இது எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. லோ பேட்டரி இண்டிகேஷன், பேட்டரி லோவாக இருந்தாலும் அதில் இண்டிகேட் பண்ணி பேட்டரி லோவாக இருக்குதுன்னு சொல்லுவோம். இது நம்ம என்ன பிராண்டில் வாங்கினா டாக்டர் மோர்ஃபன் சொல்லிட்டு டிஜிட்டல் ஃப்ளெக்ஸின்ட்டு அவங்களுடைய மாடல் நேமு. டாக்டர் மோர்ஃபன்றது பிராண்ட் நேம். அவங்க டிஜிட்டல் தெர்மோமீட்டர் மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா MT-222. இதோட பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 214 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்லேயே கிடைக்கும். இதோட பேக் சைடில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இது ஃப்ளெக்சிபிள் டிப்பு. இதோட எட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளெக்சிபிள். இதோட எட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஃப்ளெக்சிபிள் டிப்பு. கலர் ஸ்கேல் மார்க்கர். இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 மார்க்கிங் ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ரெட்டு, எல்லோ, பச்சைன்ட்டு. எதுக்காகனா நம்மளுக்கு ஜுரம் இருக்குதா இல்லையான்றதை இந்த டிவைஸே சொல்லிட்டோம். அதனால தான் 100% சேஃபு, நோ மெர்க்குரி. 100% சேஃபு, நோ மெர்க்குரின்னு பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்னால ஓல்டு மாடல் அதில் வந்து பார்த்திங்கன்னா மெர்க்குரி இருக்கும். மெர்க்குரி நம்ம வச்சோம்னா நம்மளோட ஹீட் ஆகும்போது இந்த மெர்க்குரி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ எக்ஸ்பேண்ட் ஆகி அது மேக்ஸிமம் நம்ம டெம்பரேச்சர் அப்சர்வ் பண்ணி அது எவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகுதோ அதை வச்சு தான் நம்ம டெம்பரேச்சர் நம்ம உடம்புல எவ்வளோ இருக்குன்றது பார்ப்பாங்க. இதுவும் அதே மாதிரி தான். நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டெம்பரேச்சர்ன்றது இந்த ப்ரோப் வந்து பார்த்திங்கன்னா சென்ஸ் பண்ணோம். அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ள பிசிபி போர்டு கொடுத்து இவ்வளோ டெம்பரேச்சர் உங்கள் உடம்புல இருக்குதுன்றதை வச்சு இதில் சொல்லலாம். இதில் என்னென்னா அது சொல்கிறது இல்லாமல் அடிஷ்னல் ஃபீச்சராக உங்கள் உடம்புல ஜுரம் இருக்குதா இல்லையான்றதை இதிலே இவங்க கொடுத்துருக்க டெம்பரேச்சர் ப்ரீ இன்ஸ்டால்டு கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ டெம்பரேச்சரில் காட்டுதுன்னா உங்களுக்கு ஜுரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெட் கலர் இண்டிகேஷன் கொடுங்க. இல்லை ஜுரம் இல்லை மீடியமாக ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எல்லோ கலர் இண்டிகேஷன் கொடுங்க. இல்லை ஜுரமே இல்லை அப்படின்னா பச்சை கலர் இண்டிகேஷன் கொடுங்கன்றதுக்காக இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது அதுக்காக தான். தேர்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கிளினிக்கலி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதை கிளினிக்கலையும் யூஸ் பண்ணணுன்றதை அந்த இது கொடுத்துருக்காங்க. கிளினிக்கலி டெஸ்டட்ன்றதை
அப்புறம் டியூல் ஸ்கேல், டிகிரி செல்சியஸ்லேயும் நம்ம பார்த்துக்கலாம், டிகிரி ஃபாரன்ஹீட்லேயும் பார்த்துக்கலாம். இதில் டிஜிட்டல் டிஸ்பிளே தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மெமரி ஃபங்க்ஷன், நம்ம ஒரு வாட்டி அழுத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த வெளியே எடுத்தோம்னா அந்த வேல்யூ போய்டுமா போகாதுன்னா திரும்பி ஒரு வாட்டி நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நீங்கள் என்ன ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டிங் அதில் காட்டும். அதுதான் மெமரி ஃபங்க்ஷன் இன்பில்டு, ஒரு மெமரி தான் பண்ண முடியும். அப்புறம் லோ பேட்டரி இண்டிகேட்டர், இதில் நம்ம மெமரி பேட்டரி குறைஞ்சிச்சு அப்படின்னா இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்டரி லோ ஆகிடுச்சுன்றது இதில் இண்டிகேட் பண்ணணும், லோ பேட்டரின்றது. குயிக் மெஷர்மெண்ட், இது ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு 1 மினிட்டில் அவங்கக்கிட்ட இருக்கிற எக்ஸாக்ட் ரிசல்ட்டை அக்யூரேட்டாக எடுத்துடலாம். இதில் 0.1 இதில் கூட டிகிரி செல்சியஸில் கூட உங்களுக்கு அதை காட்டும். ஆட்டோ சுவிட்ச் ஆஃப், நம்ம இதை ஆன் ஆஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஒன்ஸ் ஆன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம மறந்துடும் ஆஃப் பண்ணுறது அப்படின்னா இதில் ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஸ்பிளே ஆஃப் பண்ணுறோம். ஸோ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி கொடுக்கும். ஃபைனலாக பீப்பர் அலர்ட், நம்ம இதில் நம்ம அதை ஆன் பண்ணி நான் அவங்கக்கிட்ட இன்சர்ட் பண்ணிட்டோம், அவங்க நாக்கு கீழேயோ இல்லை நம்ம கையாண்டையோ இல்லை அக்கல் கீழே அந்த மாதிரி டைமில் அங்கே வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படின்னா அது சென்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதுதான் உங்களோட டெம்பரேச்சர்ன்றது அலர்ட் பண்ணுறதுக்காக பீப் சவுண்டு இதில் செட் பண்ணிருக்காங்க. அது பீப் சவுண்டு கொடுக்கும் கீ. அந்த டைமில் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன டெம்பரேச்சர்ன்றது இண்டிகேட் பண்ணும் அது. அப்புறம் ஈஸி டு ரீட், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளியராக கொடுத்துருக்காங்க டிஸ்பிளே. உங்களுக்கு இந்த டிஸ்பிளே இதில் காமிச்சிருக்காங்க இந்த மாதிரி வித் அந்த யூனிட்டோடு கொடுத்துருக்கறதுனால நம்மளுக்கு அந்த ரீட் பண்ணி இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மெஷர்மெண்ட் ரேஞ்ச் இதில் எவ்வளோ தூரம் இருக்கணும்னா இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும்னா இது ஒன்லி ஃபார் ஃபீவர் டெஸ்டிங்க்கு தான். நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம தண்ணியில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது இல்லை ரூமில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அதை பார்க்கறதுலாம் இதெல்லாம் ஒன்லி ஃபார் நம்ம ஃபீவர் இருக்கா இல்லையா அந்த பர்பஸ் தான். இன்றைக்கி இருக்கிற கொரோனா சுச்சுவேஷனில் நம்ம உடம்புக்காக வாங்கக்கூடிய ஒரு மெடிக்கல் கேட்ஜெட் இது. ஸோ எல்லாருக்குமே யூஸ் ஆனது வந்து இவ்வளோ டீட்டெயிலாகவும் நான் ஒரு பார்த்து சொல்லிகிட்ருக்கேன். நம்ம சேஃபாக இருந்துக்கணும். மெஷர்மெண்ட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 32 டிகிரி செல்சியஸ், அதாவது 89.6 டிகிரி ஃபாரன்ஹீட், அதில் வந்து 42.9 டிகிரி செல்சியஸ், 109.9 டிகிரி ஃபாரன்ஹீட், இந்த ரேஞ்ச் வரணும் இதை மெஷர் பண்ணணும். நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் போகும். லோ எண்டு பார்த்திங்கன்னா 89 டிகிரி ஃபாரன்ஹீட் தான் போகும். ஹை எண்டு பார்த்திங்கன்னா 110 டிகிரி தான். அதை தாண்டி போகுதுன்னா ரொம்ப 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 சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறோன்னு அர்த்தம். அதனால் அவங்க இந்த பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே இப்போ ஒரு நம்மளுக்கு 120 போயிடுச்சு டெம்பரேச்சர் டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருக்குதுன்னா இது ஹைன்னு காமிச்சிடும் உங்களுக்கு வித் ரெட் கலர் இண்டிகேஷனோடு அதில் இருக்கும். இப்போ லோ டெம்பரேச்சர் வருது அப்படின்னா இது லோ டெம்பரேச்சரில் எந்த அளவு எப்படி காட்டும் அப்படின்னா எல் டிகிரி செல்சியஸ்ன்னு காட்டும், இல்லை எல் டிகிரி ஃபாரன்ஹீட்னு காட்டும். இதில் எந்த லெவலில் 89.6 நம்ம எதாவது குளிர் பிரதேசத்தில் போய்ட்டோம் 89க்கும் கீழே போயிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் கேட்ஜெட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா லோ உங்கள் உடம்போட டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லுன்னு உங்களுக்கு காட்டும், எல் டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். நீங்கள் டிகிரி செல்சியஸில் வச்சுருந்தா செல்சியஸில் காட்டும், ஃபாரன்ஹீட்டில் வச்சுன்னா ஃபாரன்ஹீட்டில் காட்டும். ஹையினா அதே மாதிரி அப்படி தான் 109க்கு மேலே போயிடுச்சுன்னா ஹெச்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதில் சிம்பிள் காமிச்சிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹையின்னு அர்த்தம். அக்யூரசி எந்த அளவுனா நான் அப்படியே சொன்ன பார்த்தீங்கன்னா 0.1 நம்ம 1 டிகிரி கூட இல்லை 0.1 டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் இது பண்ணும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 0.2 ப்ளஸ் ஆர் மைனஸ் அவ்வளோதான் இதோட அக்யூரசி லெவல். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும் அக்யூரசி, ஹை அக்யூரசி. லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி, என்ன பேட்ரி யூஸ் பண்ணுறாங்கன்னா LR41. இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரி ரீப்ளேசபிள் தான். இந்த கேப்பை எடுத்துகிட்டு நம்ம பேட்டரி மட்டும் இன்சர்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அது LR41 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 ருபீஸ் 20 ருபீஸ் இவ்வளோ தான் இருக்கும். அப்படின்னா நல்ல பேட்டரி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு 30 ருபீஸ் இவ்வளோ அவைலபிள், ஈஸிலி அவைலபிள். உங்கள் ஏரியாவில் என்ன பேட்டரி என்ன ரேட்டு கேட்கறாங்களோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ஆப்ரேட்டிங் கண்டிஷனில் ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா -5 to 40 டிகிரி. -5ன்றது குளிர் பிரதேசம், 40 டிகிரின்றது அதிகபட்சமான வெப்ப பிரதேசத்தில். அது வரலாம் இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் உங்களோட பாடி டெம்பரேச்சரை. அதுக்கு மேலே போகுது அப்படின்னா இதோட எரர் அக்யூரசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேரி ஆகும். அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த டெம்பரேச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இதோட ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இருக்கும் அப்படின்னு தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஓவரால் ஒரு 240 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கேட்ஜெட். சரி, நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்ரலிக் இதில் கொடுத்துருக்காங்க, கேசிங்கில் கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் மேலே ஆகுது. எங்கள் வீட்டில் கம்பல்சரி இருக்கும் இந்த கேட்ஜெட். ஸோ
இந்த கொரோனா டைமில் எல்லாருக்குமே யூஸ் ஆகணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால் எல்லாருக்குமே தெரியணுன்றதுனால நான் இவ்வளோ டீட்டெயிலாகவும் சொல்கிறேன். இது எல்லா வீட்லேயும் இருக்க வேண்டிய கேட்ஜெட். எப்படி சொல்கிறது, ஒரு கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உப்புன்றது எவ்வளோ ஒரு பேசிக்கான ஒரு இதுவோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மெடிக்கல் கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்க வேண்டிய ஒரு அவசியமான ஒரு பொருள். நம்ம ஆன் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், ஆன் ஆஃப் பட்டன் இங்கே கொடுத்துருக்காங்க, 2 பக்கம் கிரிப்பு கொடுத்துருக்காங்க. இது பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மோர்பன் சொல்லிட்டு அவங்களோட லோகோவோட இது பண்ணியிருக்காங்க. இது மேட் இன் சைனா தான், பட் இருந்தாலும் டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், வாட்டர் ரெசிஸ்டன்ஸும் கூட. இந்த இடத்துல இதுவரையில் நீங்கள் தண்ணியில் டிப் பண்ணாமல் எதுவும் ஆகாது. நம்ம ஆன் பண்ணோடனே டிஸ்பிளே காட்டும். இப்போ 98ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் லோன் காட்டுது பாருங்கள். லோ மீன்ஸ் இப்போ நாங்கள் இங்கே ஏசி போட்டுட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ டெம்பரேச்சரில் இருக்குது. ஸோ அதனால் எல்ன்ட்டு இதில் மென்ஷன் ஆக போகிறோம். இப்போ இந்த டைமில் இது 2 இடத்த வச்சு நம்ம இது பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு கீழே இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அங்கே கரெக்டாக காட்டும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் அக்கு எல்லாம் வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு நான் சட்டை போட்டிருக்கேன், என்னால் செக் பண்ணி காட்ட முடியாது இதை. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், என்னோடய 4 ஆர்ம்ஸ் சண்டை நான் அதை வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதை வைக்கிறேன். உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல தெரியுதா இல்லைன்னு தெரியல. கரெக்டாக ஒரு 1 மினிட் வந்து பாருங்கள். இப்போ டிஸ்பிளே வர ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக 1 மினிட் கழிச்சு இதில் பீப் சவுண்ட் வரும். இப்போ இருக்கிற கொரோனா இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா வாயிலையும் வைக்க முடியாது. கொரோனா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எச்சில் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இது பரவுது. ஸோ அதனால் நீங்கள் வாயில் வைக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் பாடியில் அக்கிலையோ இல்லை இந்த மாதிரி கையில் ஜாயிண்ட் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களோட டெம்பரேச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஒரு 10 பேர் இருக்கீங்க வீட்டில் அப்படின்னா 10 பேருக்கு ஒரே டிவைஸ் இது யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால் வந்து எதுவும் ப்ராப்ளம் வர போகிறதில்ல. நீங்கள் ஒரு ஆளுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சானிடைசர் இருந்தால் சானிடைசர் போட்டு நீங்கள் இதை ஒரு ஜஸ்ட்டு ஒரு துணியில் வைப் பண்ணிவிட்டு திரும்பி அடுத்த ஆளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். 93, 94ன்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சரிப்பா, ஒரு ஆளுக்கு நார்மலான டெம்பரேச்சர் எவ்வளோ தான் இருக்கணும், நான் எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 95 டிகிரி வரலாம் இருக்கலாம். அது நார்மல். இல்லை ஒரு 95 டிகிரி ஃபேரன்ஹீட் சொல்கிறேன். 95 டிகிரி ஃபேரன்ஹீட் வரலாம் ஒரு நார்மலான ஒரு டெம்பரேச்சர் தான் வராது. இப்போது ஒரு 100, 110 அப்படிலாம் போகுது, 102, 103, 105, 110 அப்படிலாம் போகுதுன்னா அப்போ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஹெவி. 100 தாண்டிடுச்சு அப்படின்னாலே அது கொஞ்சம் ஹெவி தான். அந்த டைமில் நீங்கள் டாக்டரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லது. 100க்கு பிலோ இருக்கிறவரெலாம் அது ஜென்ரலான நம்ம இது பண்ணாலே சரியாயிடும். அப்படியே டெம்பரேச்சர் லைவாக ஏறிட்டு இருக்கு கொஞ்சமாக. 95. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொரோனாக்காக நிறைய கேட்ஜெட்ஸ் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய கேட்ஜெட்ஸ் சஜஸ்ட் பண்ணுறோம். எல்லாமே காஸ்ட்லியான கேட்ஜெட்லாம் இல்லை, சின்ன சின்ன கேட்ஜெட்ஸ் தான். அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். பேசிக்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சின்ன ஒரு பாராஸ்டமல் மாத்திரை கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன இது கூட நம்மளுக்கு தவிர்த்துறோம் பெரிய லெவலில் போகிறதுக்கு. ஸோ பெரிய லெவலில் போயிட்டு அந்த பிரச்சனையை நம்ம டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஓடணுன்றதுக்கு. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன கேட்ஜெட்ஸ் நம்மளே தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் ஃபீவர் ஏதாவது குழந்தெல்லாம் இருந்ததுன்னா அவங்க வாய் திறந்து சொல்லாது, தெரியாது குழந்தைக்கு. அவங்களும் இப்போ நீங்கள் குழந்தை கூட யூஸ் பண்ணலாம். குழந்தை ஜுரம் அடிக்குதா இல்லை, நம்ம எல்லாமே கையை வச்சு பார்க்குறோம். நம்ம உடம்பே ஹீட்டாக இருக்கும், அந்த குழந்தையோட உடம்பு ஹீட் இருக்குதான்றதை நம்மளால் ஓரளவு தான் சென்ஸ் பண்ண முடியும். இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வச்சு நம்ம அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகிற பொருளும் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு பேட்ரி மட்டும்தான் போக போகுது. நீங்கள் போச்சுன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த இப்போ கற்றுது பாருங்கள், சவுண்டு தான் நீங்கள் மைக்கில் வைக்கிறாங்க அந்த பீப் சவுண்ட். என்னுடைய டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 95.9 டிகிரி ஃபேரன்ஹீட் இருக்குது. 95.9 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் என்னோடய டெம்பரேச்சர் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய இது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதில் க்ரீன் கலரில் இண்டிகேட் பண்ணிச்சு. க்ரீன் கலரில் உங்களுக்கு ஏரோ மார்க் காட்டுச்சு அப்படின்னா இதில் 3 ஏரோ மார்க் காட்டும். எந்த பக்கத்தில் அந்த ஏரோ மார்க் காட்டுதுன்னா இப்போ க்ரீன் கலர்னால் கீழே காட்டும், எல்லோ கலர்னால் சென்டராக காட்டும்,
ரெட் கலர் தான் மேலே காட்டும். இப்போ க்ரீன் கலரில் காட்டுச்சு, அந்த ஏரோ மார்க்கு க்ரீன் கலரை ஹைலைட் பண்ணுது அப்படின்னும் போது உங்களுக்கு நார்மலாக இருக்குது, அந்த டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக இருக்குது, எதுவும் ஒரு பாட்டில் ஃபீவருக்கான எந்த இதுவும் இல்லை, சிம்டம்ஸும் இல்லை அப்படின்ட்டு. இதே எல்லோவில் காட்டுது அப்படின்னா உங்களுக்கு ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் எடுக்கலாம், இல்லை டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதுக்கான இதுவும் நீங்கள் பார்க்கலாம். ரெட் கலரில் இருக்குன்னா நீங்கள் கம்பல்சரி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த மெடிசன் எடுக்காதீங்க, போயிட்டு இதில் மெடிக்கல் ஷாப்பில் நம்மளே வாங்கிட்டு போட்டு இதுதான் சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒன்று மெடிசன்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. போயிட்டு நீங்கள் மெடிக்கலில் 2 வாட்டி மாத்திரை வாங்கி போகிறதும் நீங்கள் டாக்டரை ஒரு வாட்டி போய் பார்க்குறதும் ரெண்டும் ஒன்று தான். ஸோ மேக்ஸிமம் டாக்டரை போய்ட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த இது பண்ணு டேப்லெட்ஸ் எடுத்துங்க, டாக்டர் சஜஸ்ட் பண்ணுற டேப்லெட்ஸை. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல கேட்ஜெட் ரிவ்யூ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கேட்ஜெட். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கணும். அதாவது பையிங் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க. இந்த கொரோனா டைமில் ஒருத்தருக்கு சப்போர்ட்டிவாக இது பண்ணுங்கள். என்னுடைய சஜஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலியில் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள 4 பேரை மட்டும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள கொஞ்சம் க்ரோ பண்ணி விட்டாலே மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அவங்களோட சப்போர்ட்ஸ் கிடச்சிரும். நம்மளால் ஒரு 10 பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியும் போது நம்ம ஃபேமிலி மீறி வெளியே இருக்கிறவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸே நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அவங்க மேலே தூக்கி விடுவாங்க. அது அடுத்தடுத்த ஹெல்ப்பு தானாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னோட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், அப்படி பண்ணுங்கள். இந்த டைமில் ஒருத்தருக்கு நம்ம சப்போர்ட்டிவாக கண்டிப்பாக இருக்கணும். எல்லாருக்குமே வேலை இல்லை, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக டைட்டாக மாட்டிகிட்ருக்காங்க. ஸோ ஒருத்தருக்கு நிறைய பேர் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்காங்க. அவங்களெலாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக நம்ம சேனலில் வரும். அவேர்னஸ் வீடியோஸ், கேட்ஜெட்ஸ் ரிவ்யூஸ், அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம தமிழ் டெக் ப்ரோ சேனலில் வரும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் தமிழ் டெக் ப்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை.